எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இப்போ மசாலா பால் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அது இருமல் சளி பிடிச்சிருந்துச்சுன்னா அதை சாப்பிட்லாம். ஒரே ஒரு பேக்கெட் ஆவின் பால் பேக்கெட் எடுத்து அந்த பாலை அதில் ஊற்றியாச்சு சட்டியில். அதில் ஒரு ஸ்பூன் மஞ்சள் போட்டாச்சு, ஒரு ஸ்பூன் ஜீரகம் போட்டாச்சு, ஒரு 4 மிளகு போட்டாச்சு. அப்புறம் பூண்டு ஒரு 10 பூண்டு போட்டாச்சு. பூண்டை உரித்து போட முடியாது அப்படின்னு சொல்கிறவங்க இந்த மாதிரி பூண்டை தட்டிட்டு அதை எடுத்து போடுங்க. இஞ்சியும் அதே மாதிரி தட்டி எடுத்து அதையும் போடுங்க. இது விருந்தாரம் ஆச்சி சமையல் தமிழ். இது சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. இந்த பால் நல்லா ஒரு 20 நிமிஷம் காண்ட கேஸ் ஸ்டவ் ஃப்ளேம் சிம்மில் வச்சு இந்த மாதிரி கொதிக்க வச்சுருங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி வடிகட்டி எடுத்துருங்க. வடிகட்டி எடுத்துகிட்டு தனியாக ஒரு கப்பில் ஊற்றி அதில் சீனி போட ஆசையாக இருந்தவங்க சீனி போட்டுக்கோங்க. நாட்டு சக்கரை கூட போட்டுக்கலாம். போட்டு குடித்து குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம். நன்றி.